வெல்கம் பேக் டு அவர் கேமிங் சேனல். இந்த விட என்ன பார்க்க போனால் வெறுத்தனமான கண்டு தான். ஏன் டைமான வாய்ஸ் போடலான்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, நமக்கு வாய்ஸ் கொடுக்கவும் பிடிக்கல, வாய்ஸும் சரியில்லை. ஆனால் நம்ம வாய்ஸ் கொடுக்க இப்போ என்ன வாய்ஸ் கொடுங்க கேட்டிங்கன்னா வாய்ஸ் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இன்னொன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், ஷார்ட் கன்னு எல்லா கன் ஸ்கின்னுமே கோல்டில் விட்டுருக்கான நம்ம ஸ்பின் பண்ணி இப்போ எடுக்க போகிறோம். என்னடா இவனு இப்படி ஷார்ட் கன்லாம் ஓசியில் விட்றானு, டேமில் விட்ட ஷார்ட் கன்னு. இந்த இவன்ட பார்த்தோன்னே இந்த ஷார்ட் கன்னை டைமண்ட் எடுத்தாலும் பற்றிக்கிட்டு எரியும். அவனுக்கு அப்படி எரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த கர்ணா வேலை பண்ணி வச்சுருக்கான். டைம் கொடுத்துருக்கான் ஷார்ட் கன்னை. எல்லா ஸ்கின்னுமே டைமுக்கு தான். இந்த எம்சிடி தவிர மற்ற எல்லாமே டைமுக்கு தான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் தான். போய் பார்ப்போமே பர்மனெண்ட்டு கொடுத்துருக்கானுங்களா இல்லை டைம் தான் கொடுத்துருக்கானு பாருங்கள். மேலே பாருங்கள் 7 days போட்டு வேறு மாதிரி ஷார்ட் கன் எல்லாம் கொடுத்துறானுவ. ஷார்ட் கன் கொடுத்துறானுவ இல்லை நீங்கள் எனக்கு அது போன்றா பாடி சுற்றுவோம். இது ஒன்றும் பண்ண முயற்சி கைவிடக்கூடாது. லைக் ஷேர் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காமல் கூட ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோ ஒன்று கொண்டு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கடா பாடே நீ தான் வீடியோ போட மாட்டேன் கேட்டிங்கன்னா இத்தனை ஏன்டா வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா என் ஃபோனில் பேலன்ஸ் முடிஞ்சிச்சு, அதை போட முடியாது. உங்களுக்கு நான் வீடியோ போடல. என்னடா டேய் நான் கெஞ்சி கேட்குறேன், அந்த எம்சிஸ்டி கொடுங்கடா பாடே. சரி விடுங்க, நம்ம இந்த டெசிட்டி கொடுத்துருவானுவ. அதை வச்சு கொஞ்சம் நாள்லாம் அடிப்போமே அடிச்சுட்டு நானும் ஒரு தடவை சுற்றினேன். இனிமேல் உங்களுக்கு சர்வர் பிரச்சனை வந்ததுன்னா அந்த ரீஃப்ரெஷ் இது அமுக்குங்க, ரீஃப்ரெஷ் பட்டன் அமுக்கிங்கன்னா மறுபடியும் வந்துடும். உங்களுக்கு ஸ்பின் போடுங்க, மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். அதுமாதிரி வந்தாலே நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு ஸ்பின் போடுங்க. உங்களுக்கு காசுலாம் எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. ஓசியில் கூட ஒரு காசு தானே, முடிஞ்ச அளவுக்கு இதே ஸ்பின் பண்ணி போடுங்க. எதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு என்ன ஒரு 10,000 வச்சுருங்க. திடுப்புன்னு இன்னும் இவனுவ ஷார்ட் கன் கொடுத்துறானுவ சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே வாய மூட்டான். என்ன சொல்ல வந்தேன்னா ஒரு 10,000 வச்சுருங்க. எதுக்குண்ணா ஏன்டா இந்த கர்ணா ரொம்ப நல்லவனாக இருக்கான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இவன் என்ன தில்முள்ள பண்ணுவான். இப்போ இந்த ஈவெண்ட் விட்டுட்டு அப்புறமேட்டா பர்மனெண்ட்டாக ஸ்கின்னு கொடுக்குற ஒரு ஈவெண்ட் விடுவான். அது ஒரு 10,000 வச்சுருங்க. அதுதான் சொல்கிறேன், நல்லதாக சொல்கிறேன். நானும் வச்சுருப்பேன் பாருங்கள், கடைசி வீடியோ எண்டில் காமிக்கிறான். ஸ்பின் போடு ஒரு எம்சிஸ்டி பர்மனெண்ட் கொடுங்க. இங்கே பாரு தாம்பரத்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். எத்தனை டைம் நான் கங்க்ராச்சுலேஷன்ஸ் வரும். தாம்சனே காணும், ஸ்கின்னே காணும், கங்க்ராச்சுலேஷன்ஸ் தான். ஐயோ சாமியாய் போகிறேன்டாப்பா சாமி இந்த ஸ்பின் ஓட. நான் ஒன்றும் உங்கள் பாருங்க மறுபடியும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். காசுலாம் போடுவாங்க போடு. ஷார்ட் கன் கொடுத்துறானு எனக்கு அது போதும். இப்போ போய் நான் எடுத்த ஸ்கின்லாம் நான் இப்போ காமிக்கிறேன். எல்லாமே பர்மனெண்ட் தான் கொடுத்துருப்பானுவ அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்த்தேன். ஒரு டைம் பார்த்தேன் ஸ்பின் போடக்குள்ள எனக்கு அப்படியே பற்றிட்டு எரிஞ்சுது. எல்லாம் பார்த்தா டைம் கொடுத்து வச்சுருக்கானுவ. இப்போ நான் இந்த இது மட்டும் இந்த கடைசி வரைக்கும் பிஜிஎம் போட்டு விட்றேன். இங்கே பாருங்கள், எவன் கண்டென்ட்லாம் இந்த மெசேஜ் பண்ணிட்டு கிடக்கான். கண்டவன் இல்லை சப்ஸ்கிரைபர் தான் பாருங்கள். எல்லாத்துக்குமே ஸ்கின் இருக்குது. பெயிண்ட்டை ஸ்கின்னில் கன்னு இல்லை ஸ்கின் இல்லை, அப்படி தான் வசனம். இங்கே பாருங்கள் கொடுத்து வச்சுருங்க. எம்மா வாரி அழிச்சு விட்றானுவ. திரும்ப பண்ணுவானுங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். நீ சொன்னதாண்டாா நான் காசு வச்சுருந்தேன் எங்கடா ஈவெண்ட்டு வரல அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்க முடியாது. நான் உங்களுக்கு நல்லதுக்கு சொன்னேன். நானும் வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 46,000 9,16 வச்சுருக்கேன். நானும் இன்னும் முடிஞ்ச நேரத்துக்கு நான் அது ஸ்பின் பண்ணால் அது எம்சிசி பர்மனெண்ட்டே உயிர்ந்தாலும் உய்யும். ஆனால் அது தேவையில்லை. அது எம்சிசினா அடிக்க போகிறதும் கிடையாது. அதுக்காக ஸ்கின் எடுத்துகிட்டு இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். டாட்டா பை பாய். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க. அப்போனா நாங்கள் போடுற உடனே கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் சொல்லிட்டேன் 10,000 வச்சுருங்க. நீ சொல்லலான்னு வச்சுருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தமாதிரி திரும்ப நான் பண்ணணும் கர்ணாக்காரனுவேன். நான் தான் சொல்கிறேன். லைக் ஷேர் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க. டாட்டா பை பாய்.